மீன ராசிக்கு இந்த 2026 மார்ச் மாத பலன்கள். அதாவது ராசியிலேயே சனி பகவான் அமர்ந்திருக்காரு. நல்ல வேளைய சுக்கிரனோட இணைஞ்சிருக்காரு. ரொம்ப ரொம்ப சிறப்பான அமைப்பு. 3ஆம் அதிபதியான சுக்கிரன் ராசியிலேயே அமர்ந்திருப்பது தைரிய வீரஸ்தானம் மிகவும் வலுவா இருக்கக்கூடிய தன்மைங்க. மீனராசியை பொறுத்தவரை ரொம்ப நேசம் வைக்கிறவங்க, பாசம் வைக்கிறவங்க, தைரியமானவங்க அப்படிங்கிற அமைப்புலாம் இருந்தாலும் இவங்களுக்கு ராசியிலேயே சனி அமர்ந்தது ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டு தான் இருக்குங்க. ஆனாலும் சுக்கிரனோட இணைவு அப்படிங்கிறது கட்டாயம் தைரியத்தை வலுப்படுத்தக்கூடிய நல்ல மாதம் தான் இந்த மாதம். இந்த மாதத்துல நீங்க புதிய முயற்சிகள் இறங்கலாம், அதுவும் சிறப்பா இருக்கும். பழைய முயற்சிகள்லயே உங்களுக்கு லாபங்கள் பெறக்கூடிய நல்ல மாதம். இந்த மாதத்துல தொழில் ரீதியா எடுத்த அனைத்து விதமான முயற்சிகளுக்கும் பலிதமாகக்கூடிய நல்ல மாதம் தான் இந்த மாதம். அதான் தொழில் ரீதியாகட்டும், வேலை ரீதியாகட்டும் உங்களுக்கு லாபங்கள் பன்மடங்கு பெறக்கூடிய அதி அற்புதமான மாதம் தாங்க மீனராசிக்கு இந்த 2026 மார்ச் மாத பலன். நன்றி, வணக்கம்.